வெல்கம் டு தென்னவல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு, இந்த ரெண்டையும் சேர்த்துடலாம். கடுகு சோம்பு ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அது கூடயே தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது வதங்குற டைமில் நம்ம மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு ஜாரில் 1 மிளகாய் வத்தல், 1 பிரியாணி இலை, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், அப்புறமா கொஞ்சம் கசகசா, சோம்பு, மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் அதுவும் சேர்த்துருவோம். அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக துருவின தேங்காய், இவ்வளோத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட ஒரு பச்சை மிளகாவும் 1 தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து இதை கழுவி இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இதை கொதிச்சு வந்ததும் 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துடலாம். எலும்புள்ள பீஸா இதில் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவும் தண்ணீரை விட்டு இதை நல்லா வேக விட்டுங்க. ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கெட்டி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. குருமா தயாராகிருச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான சிக்கன் குருமா தயார். இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.